உங்கள் குழந்தைங்களுக்கு காஃப் இருக்குது, காஃப் வந்து அடிக்கடி வருது, எந்த மாதிரி காஃப்க்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும், டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. எந்த காஃப்க்கு நம்ம நிஜமாவே வரி பண்ணணும்? குழந்தைங்களோட காஃப் வந்து ரொம்ப வெட் காஃபாக இருக்குது, அவங்க இரும்புனா நல்லா கல்லு கல்லுன்னு சவுண்ட் வருது. உங்கள் குழந்தைங்களுக்கு ஆல்ரெடி ஆஸ்துமா, அலர்ஜி ப்ராப்ளம்ஸ் உண்டு, அடிக்கடி நெபுலைஸ்லாம் பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரி காஃப் சிவியராக இருக்கிறப்ப அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் குழந்தைய ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் காட்டணும். அண்ட் இந்த காஃப் கூட சேர்ந்து அவங்களுக்கு ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி, ரொம்ப வேகமாக மூச்சு விடுறாங்க, இல்லை அல்லு தூக்கி போடுற மாதிரி செஸ்ட்டுக்கும் வயிற்றுக்கும் நடுவில் ரிட்ராக்ஷன் நிறையா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும். இன்னொரு வகையான காஃப் பார்த்தீங்கன்னா க்ரூப்னு சொல்கிற ஒரு டிசீஸில் பார்க்கிங் காஃப் இருக்கும். ஸோ இது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் தான். ஆனால் இந்த வைரல் இன்ஃபெக்ஷனால் வர காஃபுமே நம்ம குழந்தைங்களுக்கு கரெக்டான டைமில் அதை கண்டுபிடிச்சி நெபுலைசேஷன் வைக்கிறோம் அப்படின்னா தான் சரியாக போகும். ஸோ இந்த மாதிரி பார்க்கிங் காஃப், குழந்தைங்க இரும்புனாலே பயங்கரமாக சவுண்ட் வருது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக உங்கள் குழந்தைய ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும். குழந்தைங்க நல்லா ஆக்டிவாக இருக்காங்க, நல்லா சாப்பிட்றாங்க, காஃப் பண்ணி வாமிட் எல்லாம் பண்ணலை அப்படின்னா வரி பண்ண வேண்டாம். இன்கேஸ் காஃப் பண்ணி வாமிட் பண்ணுறாங்க, இல்லைனா எனி டைம் உங்களுக்கு இருக்கிற காஃபு 2 வீக்ஸ்க்கு மேலே பர்சிஸ்டண்ட்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பீடியாட்ரிஷியன் கிட்ட கூட்டிகிட்டு போய் உங்கள் குழந்தைய காட்டணும்.